வெல்கம் டு ஹெல்த் அண்ட் பியூட்டி வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஹோம்மேட் ஹேர் கண்டிஷ்னர் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணக்கூடியது. அதே சமயம் நமக்கு எந்த விதமான கெமிக்கல்ஸும் இல்லாதது. இதை தாராளமாக பார்த்திங்கன்னா நம்மளோட முழு ஹேருக்குமே பயன்படுத்தலாம். ஹேர் கண்டிஷ்னர் பயன்படுத்தணுமான்னு சொல்லிட்டு சில பேர்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஹேர் கண்டிஷ்னர் பயன்படுத்தணும். இப்படி ஹேர் கண்டிஷ்னர்னு சொல்கிறீங்களா, அது என்ன, அது எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். ஹேர் கண்டிஷ்னர்னால் என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம நம்மளோட ஹேர் வாஷ்க்கு ஷாம்பு பயன்படுத்துவோம் இல்லையா, ஷாம்பு பயன்படுத்தினதுக்கப்புறமா ஹேர் கண்டிஷ்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த கண்டிஷ்னரை நம்ம ஹேருக்கு பயன்படுத்தணும். இப்படி ஹேர் கண்டிஷ்னர் பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்மளோட ஹேர் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஹேர் கண்டிஷ்னர் பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா காற்றுனால இல்லைனா அதில் வர மாசு கட்டுப்பாடுனால பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த ஹேர் கண்டிஷ்னர் பார்த்திங்கன்னா பயன்படும். நம்ம ஹேர் கண்டிஷ்னர் பயன்படுத்தும் போது இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேரை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லலாம். ஹேரை சுற்றி ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு அது மூலியமாக நமக்கு ஹேரில் எந்த ஒரு டேமேஜும் ஆக விடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கண்டிஷ்னர் பயன்படுத்துகிறோம். சரி, ஓகே. இப்போ நம்ம ஹோம்மேட் ஹேர் கண்டிஷ்னர் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி இருக்குது பாருங்கள், அந்த கஞ்சி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாதம் வடித்த கஞ்சி நம்மளோட ஹேருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இதை நம்ம கண்டிஷ்னருக்கும் பயன்படுத்த போகிறோம். இந்த சாதம் வடித்த கஞ்சியில் பார்த்திங்கன்னா நான் உப்பு போடலை. உப்பு போடாத சாதம் வடித்த கஞ்சி தாங்க பயன்படுத்தணும். உப்பு போட்ட கஞ்சி இருந்துச்சுன்னா அதை ஹேருக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்போது நம்ம முதல் பொருள் என்ன பொருள் தேவைப்படும் சொல்லி பார்த்துட்டோம். இப்போ அந்த கண்டிஷ்னர் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு சுத்தமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹேர் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து இந்த சாதம் வடித்த கஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் ஜஸ்ட் வீடியோக்காக கொஞ்சமாக பண்ணி காட்டுறேன். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா விட்டமின் இ ஆயில் சேர்க்க போகிறோம். விட்டமின் இ ஆயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப்சூலாகவும் உங்களுக்கு கிடைக்குது. அப்படி இல்லைனா விட்டமின் இ ஆயிலாகவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குது. அதை பார்த்திங்கன்னா நான் இப்போது இதில் ஆட் பண்ண போகிறேன். நான் ஒரே ஒரு கேப்சூல் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணுறேன். இது ஈஸியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். ஷாப்ஸில் போய் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாலே கிடைக்கும். மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக கிடச்சிரும். விட்டமின் இ ஆயில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. தண்ணி கூட எண்ணெய் சேரும்போது மிக்ஸ் ஆகாது. நம்ம தான் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததான் நான் இதில் சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா ஆலிவேரா ஜெல் சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய ஆலிவேரா ஜெல் சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட ஒரிஜினலாக கிடைக்கக்கூடிய ஆலிவேரா ஜெல் இருந்தது அப்படின்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆலிவேரா ஜெல் சேர்த்துட்டு இதை நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ண இது ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரிஜினலாக கிடைக்கக்கூடிய ஆலிவேரா ஜெல் சேர்த்திங்கனாலும் ஒரு மாதிரி இப்படி தான் இருக்கும். அது கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். நம்ம ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய ஆலிவேரா ஜெல் சேர்க்கும்போது ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு பார்த்திங்கன்னா இது கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு கிடச்சிருக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் ஒரிஜினல் ஆலிவேரா ஜெல் சேர்க்குறீங்க அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு நல்ல மிக்ஸ் ஆன மாதிரி கிடைக்கல அப்படின்னா இந்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கிடச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை உங்கள் ஹேருக்கு பயன்படுத்தலாம். இப்போ நமக்கு ஹோம்மேட் ஹேர் கண்டிஷ்னர் பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. இதை எப்படி நம்மளோட ஹேருக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட ஹேருக்கு பார்த்திங்கன்னா எப்போ கண்டிஷ்னர் பயன்படுத்துவோம்னா ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம கண்டிஷ்னர் பயன்படுத்துவோம். அதே மாதிரி கண்டிஷ்னர் பயன்படுத்தும் போது நம்மளோட முடியோட வேர் கால்களில் படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெடிமேடாக இருக்கு இல்லையா கண்டிஷ்னர், கடைகளில் விற்கக்கூடிய கண்டிஷ்னர் இருக்கு இல்லையா, அதை முடியோட வேர் கால்களில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி தயாரிச்சிருக்க இந்த ஹேர் கண்டிஷ்னர் உங்களோட ஃபுல் முடியிலையுமே தடவி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது முடியோட வேர் கால்கள்லையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களோட ஹேரை வாஷ் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட முடி பார்த்திங்கன்னா நல்ல மினுமினுப்பு தன்மையோடு இருக்கும். தொட்டு பார்க்குறதுக்கு பட்டு போல் இருக்கும். தொட்டால் அப்படியே மென்மையாக இருக்கும் முடி ரொம்ப வறண்டு போயிருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ்லாம் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட முடி எப்பயுமே பட்டு போல் மென்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் நம்மளோட ஹேருக்கு ஹேர் கண்டிஷ்னர் பயன்படுத்தணும். நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்க ஹேர் கண்டிஷ்னர் பார்த்திங்கன்னா
ஹோம்மேட் ஹேர் கண்டிஷ்னர். இது நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.